சமீபத்தில் வந்த செய்தி பார்த்தா மத்திய பிரதேஷில் வந்து ஒரு 11 குழந்தைகள் வந்து அவங்க பிடிச்ச இருமல் மருந்தில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் அதனால் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. ஒரு இனிப்புச்சுவையும் வந்து அந்த பொருளுக்கு உண்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா, ரொம்ப தீவிரமான கல்லீரல் பாதிப்பையும் சிறுநீரக பாதிப்பையும் அது ஏற்படுத்தும். இதே நிறுவனம் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண இதே இருமல் மருந்தை வந்து சாப்பிட்டு 2022-23 அந்த வருடங்களில் வந்து 200க்கும் மேற்பட்டு 3 நாடுகளில் மொத்தமாக இறந்து போயிருக்காங்க. இதே எத்திலீன் கிளைகால் தான் இந்த FDA அமைப்பு உருவாகிறதுக்கே வந்து காரணமாக இருக்குது. ஹாய் சிவா. வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இப்போது குளிர்காலம் மழைக்காலம் எல்லாம் வரப்போகுது. இருமல் வந்து நிறைய பேருக்கு ஒரு தீராத பிரச்சனையாக மாறும் ஒரு காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய மருந்து இப்போ சமீபத்தில் வந்த செய்தி பார்த்தா மத்திய பிரதேஷில் வந்து ஒரு 11 குழந்தைகள் வந்து அவங்க குடித்த இருமல் மருந்தில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் அதனால் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ அந்த செய்தியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது என்ன மாதிரியான கெமிக்கல், அது வந்து இப்போது எதனால் இது வந்து இந்த இருமல் மருந்தில் அது இருக்குது? பொதுவாகவே குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மருந்துமே ஒரு இனிப்புச்சுவை இருக்கணும். அப்போ தான் வந்து அதுங்க சாப்பிடும். நம்ம எல்லாருமே ஒரு இருமல் மருந்தை வந்து சும்மா எடுத்து ஒரு அரை மூடி குடிச்சிருப்போம். அந்த இனிப்பு சுவைக்காகவும் அந்த தொண்டையில் ஏற்படுத்தக்கூடிய அந்த உணர்வுக்காகவும். எத்திலீன் கிளைகால் இல்லை டைஎத்திலீன் கிளைகால் அப்படின்னு ஒரு சால்வெண்ட்டாக ஒரு கரைப்பானாக அதை வந்து பயன்படுத்துவாங்க. அங்கன்னு மட்டும் இல்லை, பொதுவாக தொழிற்சாலை ரீதியாக இண்டஸ்ட்ரியல் ரீதியாக ரொம்ப முக்கியமான ஒரு கெமிக்கல் அது. ஒரு இனிப்புச்சுவையும் வந்து அந்த பொருளுக்கு உண்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா, ரொம்ப தீவிரமான கல்லீரல் பாதிப்பையும் சிறுநீரக பாதிப்பையும் அது ஏற்படுத்தும். எப்படி வந்து இப்போது மெத்தனால் வந்து நேரடியாக நம்ம அந்த கள்ளச்சாரை இது மாதிரி பாதிக்குதோ, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆல்கஹால் தான். எத்திலீன் கிளைகாலும் ஒரு ஆல்கஹால் தான். ஆனால் ரொம்ப தீவிரமான இதை ஏற்படுத்தும். நம்மளால் ஓரளவு தாங்க முடியும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த தாக்குதல் அவங்களோட மரணம் வரைக்கும் கொண்டு போய் விடும். உண்மையில் இந்த பொருள் வந்து நம்ம உள்ளே சாப்பிட்ற எந்த பொருள்லையுமே இருந்திருக்கக்கூடாத ஒரு பொருள். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கிளிசரின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ப்ரொப்பலின் கிளைகால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இதே இனிப்புச்சுவை இருக்கும். நம்ம எத்தனை பேர் வந்து கிளிசரின் சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரியல. நம்மளுக்கு கிளிசரின்னா சினிமாவில் அழகிறதுக்கு பயன்படுத்துறது தான் அப்படின்னு தெரியும். ஆனால் நிறைய குழந்தைகளுக்கான மருந்துகளில் நம்ம சாப்பிட்ற பொருட்களில் கூட ஒரு கிளிசரின் இது இருக்கும். அதுக்கும் வந்து ஒரு இனிப்புச்சுவை இருக்கும். நான்லாம் வந்து மெடிக்கல்ஸில் வாங்கி குடிச்சு பார்த்துருக்கேன். அந்த இனிப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இனிப்புச்சுவை இருக்கும். ஆனால் அது எந்த பாதிப்பையும் உடலுக்கு வந்து ஏற்படுத்தாது. இதுக்கும் ஒரு கார்பனும் 2 ஹைட்ரஜன் அதுதான் வித்தியாசம். இந்த எத்திலீன் கிளைகாலுக்கும் இதுக்கும் அது ஒரு 3 அணு வந்து அதனுடைய மொத்த பண்பையுமே மாற்றிடும். எத்திலீன் கிளைகால் ப்ரொப்பலின் கிளைகால் தான் அவங்க ஆக்சுவலாக பயன்படுத்தி இருந்திருக்கணும். ஆனால் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதே நிறுவனம் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண இதே இருமல் மருந்தை வந்து சாப்பிட்டு 2022-23 அந்த வருடங்களில் வந்து 200க்கும் மேற்பட்டு உலகம் ஒரு 3 நாடுகளில் மொத்தமாக இறந்து போயிருக்காங்க. ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே தமிழ்நாடு அரசு வந்து இங்கே அந்த மருந்து தயாரிக்கும் நிறுவனத்துக்கு வந்து அவர்களுடைய ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ண தயாரிப்பை நிறுத்த சொல்லி ஆணையிட்டிருக்காங்க. யார் வந்து இந்த மருந்தை ஸ்டாக் வச்சுருக்காங்களோ அது எல்லாத்தையும் சோதனையிட சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப துரிதமாக இந்த நடவடிக்கையை வந்து தமிழக அரசு எடுத்திருக்கு. இப்போ நீ சொன்னது இதுக்கு வேற ஒரு மாற்று இருக்கும்போது இப்போ எதுக்காக இதை வந்து பயன்படுத்தணும்? இது வந்து விலை குறைவா இல்லை என்ன காரணம்? விலை குறைவு தான். ஆக்சுவல் ரொம்ப முக்கியமான காரணம் வந்து இது வந்து ஒரு கலப்படம் தான். இது விலை குறைவான ஒரு இதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. அதான் சொல்கிறேன், இது வந்து சமையல் நம்ம உள்ளே சாப்பிட்ற எந்த பொருளையும் இருக்கவே கூடாத ஒரு பொருள் தான். தமிழக அரசு வந்து இந்த சோதனை செய்த மாதிரிகளில் ஒரு 45-46% கிட்டக்க இந்த பொருள் அதில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 1% கூட இருந்தாலுமே அது தப்பு தான். அப்படிங்கிறப்போ இவ்வளவு சதவிகிதம் வந்து ஒரு அபாயகரமான அளவு. இப்போ இந்த கெமிக்கல் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தினதே இல்லையா?
ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு. இன்னி வரைக்கும் வந்து இந்த மருந்து சோதனை இல்லை மக்களுக்காக வந்து ஒரு மருந்தை சந்தையில் அறிமுகப்படுத்துறதுக்கு வந்து ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பார்த்தா யூஎஸோட FDA, ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன். அவங்க வந்து அமெரிக்காவில் ஒரு மருந்து மக்களுடைய புழக்கத்துக்கு வரணும், இல்லை ஒரு உணவுப் பொருள் மக்களுடைய புழக்கத்துக்கு வரணும்னா அவங்க ஃபுல்லாக சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சான்று அளித்தாதான் அது மக்கள் கிட்டக்க போகும். இதே எத்திலீன் கிளைகால் தான் இந்த FDA அமைப்பு உருவாகிறதுக்கே வந்து காரணமாக இருக்குது. 20ஆம் நூற்றாண்டில் சல்ஃபானிலமைடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து பொருளாக அப்போ வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கசப்பான ஒரு பொருளாக இருக்கும். அதை வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஊரில் வந்து எதுக்கு எடுத்தாலும் மஞ்சள் கொடுக்குற மாதிரி அங்கே எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும் வந்து சல்ஃபா கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மருந்து ரொம்ப கசப்பாக இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வந்து அதை எத்திலீன் கிளைகாலில் கரைச்சி சிரப் மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி வந்து இது இவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியாது. ஒரு மாகாணத்தில் வந்து வரிசையாக இந்த மருந்தை சாப்பிட்டவங்க அடுத்தடுத்து கிட்னி பாதிப்பில், கல்லீரல் பாதிப்பில் இறந்து போகவும் அமெரிக்கா அந்த காங்கிரஸ் வந்து அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்து ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு அமைப்பை நிறுவி அதுக்கு வந்து வழிமுறைகள், ஒரு உணவுப் பொருளோ இல்லை ஒரு மருந்து பொருளோ சந்தைக்கு கொண்டு வரணும்னா என்னென்ன சோதனைகளை செய்யணும்னா அந்த FDA உருவாகிறதுக்கான ஒரு காரணமாகவே இந்த எத்திலீன் கிளைகால் வந்து இருந்திருக்கு. வந்து முதல் முறையாக கலப்படம், மருந்தில் கலப்படம் நடந்ததா கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்காக ஒரு நடவடிக்கை எடுத்த ஒரு வரலாறும் இந்த எத்திலீன் கிளைகாலுக்கு இருக்குது. இப்போ வந்து நான் மக்கள் பக்கம் இருந்து வரேன். மக்களுக்கு வந்து இது எப்படி தெரியும்? ஏன்னா இது வந்து பயன்படுத்தவே கூடாத ஒன்றுன்னா அது வந்து எப்படியும் அந்த மருந்து பாட்டிலில் இருக்க போகிறதில்ல. அப்போது இவங்க வந்து ஒரு இருமல், இப்போது சீசன் வேறு வருது, இருமல் மருந்து நான் வாங்க போகிறேன் அப்படின்னா மக்கள் வந்து என்ன செய்யணும்? இப்போது நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து நேரடியாக நம்ம மருந்தை வாங்கி பயன்படுத்துறது. எனக்கு இல்லை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு பேரை சொல்லி வாங்கி சாப்பிட்ற பழக்கமே நம்ம கிட்ட இருக்குது. அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். இல்லை ஒரு சில அந்த அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகளில் வந்து இந்த பிரச்சனை பெரும்பாலும் வராது. இது வந்து அவ்வளவா வெளியில் தெரியாத ஒரு நிறுவனம் போல இருக்கு. ஏன்னா அந்த நிறுவனத்தினுடைய பேரே வந்து நம்ம பரவலாக பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்துகளோட பேர் மாதிரி இல்லை. அப்போது முதல் விஷயம், எல்லா மருந்துக்கும் மாதிரி நீங்களா போய் ஒரு மருந்தை வாங்கி மருத்துவர்கிட்ட கேட்டு வாங்கணும். மருத்துவர்கிட்ட நீங்கள் வாங்கும் போதுமே அந்த மருத்துவர்கிட்ட இது எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. நம்ம பெரும்பாலும் அந்த கேள்வியை வந்து கேட்குறதே கிடையாது. எத்திலீன் கிளைகால் பற்றி செய்தி தெரிஞ்சவங்க அதை சொல்லியே கேட்கலாம். ஆமாம், இது இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி வந்துச்சு, இந்த மருந்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஏன்னா கண்டிப்பாக இது கலப்படம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி லேபிளில் வந்து அதை போட்டுக்க போகிறது இல்லை. ஆனால் உங்கள் மருத்துவர்கிட்ட இதை தெளிவாக கேட்டுக்குங்க. கேட்டுட்டு இல்லை கசப்பான மருந்தாக வாங்கி குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இல்லை நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தாலும் இன்றைக்கி இங்கே நடக்கிற ப்ராக்டிஸ் என்னென்னா, பெரிய நிறுவனங்கள் சின்ன நிறுவனங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுத்து மருந்துகளை செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது இந்த பெரிய நிறுவனங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அப்போ வந்து இந்த மருந்து இத்தனை உலகம் முழுக்க போயிருக்குன்னா அது ஒரு அஃபிஷியல் சேனல் வழியாக தான் போயிருக்கணும். அது ஒரு கலப்படம் அப்படின்னாலுமே இப்போ மருத்துவர்களுடைய உதவி, மக்களுடைய விழிப்புணர்வு மூலமாக தான் நம்ம வந்து இதை இருமல் மருந்துன்னு போகும்போது இது கொஞ்சம் விசாரிச்சுக்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இப்போ இந்த மருந்து வந்து பேன் பண்ணிட்டதுனாலையும் ஒரு செய்தியாக ஆகிறதுனாலையும் மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கும் அப்படின்னு நம்புவோம். இல்லை இந்த விழிப்புணர்வு வந்து அவங்க ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டாங்கன்னா நிறைய விதத்தில் அவங்களுக்கு நல்லது. இதை ஒரு ஹேபிட்டாக அவங்க மாற்றிக்கிறது வந்து அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினுடைய உடல் நலத்துக்கும் ரொம்ப முக்கியமான. நம்ம சேனல்லேயே இதை பற்றி நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். மருந்து பொருட்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம். எது வந்து உடலுக்கு நல்லது அப்படின்னு வெளியே சொல்லப்படுறது அது உண்மையாக இல்லையாங்கிறத பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசுவோம் சிவா. நன்றி. நன்றி.